பசங்களா, நான் உங்கள் ஸ்ருதி மேம். அண்ட் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக நம்ம ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் அண்ட் அனிமல்ஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு சாப்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம நீட்டுக்கு கிட்டத்தட்ட 4 to 5 questions எதிர்பார்க்கலாம். நல்ல வெயிட்டேஜ் உள்ள ஒரு சாப்டர், பட் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சாப்டர். ஓகே, ஸோ அதனால் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லாமல் லெட் ஸ்டார்ட் ஆஃப் பசங்களா. கண்டிப்பாக நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிகாஸ் இப்போ ஆரம்பித்த GIBக்கு மட்டும் கிடையாது, உங்கள் ஃபைனல் நீட் வரைக்கும் நாங்கள் உங்களோட இருக்க போகிறோம் பசங்களா. அண்ட் நீங்கள் GIBக்கு கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த தடவை கோயம்புத்தூர், திருச்சி, திருநெல்வேலி தவிர்த்து மதுரையிலையும் இந்த ஒரு எக்ஸாம் நடக்க போகுது. அண்ட் இந்த சென்டர்ஸில் நல்லா மார்க் வாங்குகிற ஒவ்வொரு குழந்தைக்கும் கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் ஒர்த் ஆஃப் ப்ரைஸஸ் காத்துட்ருக்கு. சரியா பசங்களா? ஸோ மறக்காமல் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பர்ஃபார்ம் பண்ணுங்கள். அண்ட் இஃப் யூ சி நம்ம பாட்டனி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து கிளாஸஸ் நடத்திட்டுருக்கோம். ஸோ நீங்கள் GIB எக்ஸாம் எழுதுறதுக்கு நம்ம கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணாவே போதுமானது. அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு NCERT ரீட் கொடுத்தீங்க அப்படின்னா யூ வில் பி கம்ப்ளீட்லி ப்ரிப்பேர்ட் பசங்களா. சரியா? அண்ட் இப்போ ஆரம்பிச்சும் நீங்கள் நீட் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு வந்து நம்ம ஃபாஸ்ட் ட்ராக் பேட்ச். ஸோ இந்த ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் பேட்ச்சில் நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஆன்லைனில் நீங்கள் 8499க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அல்லது மெட்டீரியல்ஸ் அண்ட் டேப் ஓட சேர்ந்து நீங்கள் வந்து 24628க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரியா? நான் இந்த ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் ஆஃப்லைனில் படிக்கிறதுக்கு வெறும் 29,500ல் என்டையர் ப்ரிப்பரேஷன் உங்களுக்கு முடிஞ்சிடும் பசங்களா, மெட்டீரியலோட சேர்ந்து. ஸோ எந்த டவுட்ஸ் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேட்டுக்கோங்க பசங்களா. அண்ட் நவ் கம்மிங் டு ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் இன் அனிமல்ஸ். இந்த ஒரு சாப்டரில் பார்த்தீங்கன்னா ஈஸியான டாபிக் அப்படிங்கிறது வந்து இன்ட்ரடக்ஷன். ஓகே, என்ன ஆர்கன்னா என்ன, ஆர்கன் சிஸ்டம்னா என்ன, என்னென்ன டிஷ்யூ இருக்குங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். அண்ட் தென் கம்மிங் டு ஃப்ராக் அண்ட் காக்ரோச், வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு உங்களோட அப்பியரன்ஸ் எப்படி இருக்குது, ஈக்கோலாஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட்லி ஸ்டார்டிங் ஆஃப் வித் ஒரு யூனிசெல்லுலர் செல். எல்லா விதமான டைஜஷன், ரெஸ்பிரேஷன், ரீப்ரொடக்ஷன் எல்லாம் ஒரே செல்லில் தான் நடக்கும். ஆனால் மல்டி செல்லுலர் அனிமல்ஸ்க்கு அப்படி கிடையாது. ஏன்னா நிறைய கோஆர்டினேட்டடான ஃபங்க்ஷன்ஸ் நமக்கு தேவைப்படுது இல்லையா? ஸோ மல்டி செல்லுலர் ஆர்கானிசம்ஸில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த செல்ஸ் எல்லாமே ஒரு வகையான டிஷ்யூவாக யூனைட் ஆகிருக்கும். ஸோ இப்போ ஹைட்ராலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செல்ஸ் சேர்ந்து டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டிஷ்யூ இருக்கும். நம்ம ஹியூமன் பாடியிலையும் அதே தான். இவ்வளோ செல்ஸ் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே குரூப் பண்ணி சிமிலரான ஃபங்க்ஷனுக்காக வேண்டி தன்னை தனியாக மாற்றிக்கும், விச் இஸ் கால்ட் அஸ் அ டிஷ்யூ. ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன். நான் நம்மளோட அனிமல் டிஷ்யூஸ்ன்னு பார்க்கும்பொழுது மொத்தம் 4 வகையான டிஷ்யூஸ் இருக்குது பசங்களா. எபிதீலியல், கனெக்டிவ், மஸ்குலர் அண்ட் த நர்வஸ் டிஷ்யூ. ஓகே, ஸோ இந்த டிஷ்யூஸ் எல்லாமே என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லி அதில் வந்து எபிதீலியல் டிஷ்யூ அப்படின்னு சொல்லும்போது லைனிங் ஃபார்ம் பண்ணுற டிஷ்யூஸ் தான் வந்து எபிதீலியமில் வரும். கனெக்டிவ் டிஷ்யூஸ்ன்னு சொல்லும்போது சப்போர்ட்டிங் அண்ட் பைண்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே கனெக்டிவில் வரும். மஸ்குலர்னு சொல்லும்போது மூவ்மெண்ட்டுக்கு தேவையானது. நர்வஸ் டிஷ்யூ அப்படின்னு சொல்லும்போது எந்த விதமான ஒரு என்ன சொல்கிறது, டிரான்ஸ்மிஷன் ஆஃப் இம்பல்ஸுக்கு எல்லாமே வரும். நான் நர்வஸ் டிஷ்யூன்னு சொல்லும்போது நம்மக்கிட்ட நியூரான்ஸ் இருக்குது. நியூரான்ஸோட ஸ்ட்ரக்சராக நம்ம எப்படியுமே நியூரல் கண்ட்ரோல் அண்ட் கோஆர்டினேஷனில் படிக்க போகிறோம். ஸோ அதை பற்றி நீங்கள் அவ்வளோவா ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேண்டாம். மஸ்குலர் டிஷ்யூன்னு சொல்லும்போது நம்மள்ட்ட 3 வகையான டிஷ்யூஸ் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டிஷ்யூஸ் என்னென்ன அப்படின்னா, தே ஃபார்ம் த ஸ்கெல்டல், ஸ்மூத் அண்ட் த கார்டியாக் மசில்ஸ். அப்போ அதுக்குள்ளே இருக்கிற செல்ஸ் எப்படி டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் மசில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். நான் when you come to connective tissue, கனெக்டிவ்ல வந்து நம்மள்ட்ட லூஸ் கனெக்டிவ் டிஷ்யூ இருக்குது, டென்ஸ் கனெக்டிவ் டிஷ்யூ இருக்குது, ஸ்பெஷலைஸ்டான கனெக்டிவ் டிஷ்யூ இருக்குது. ஸோ லூஸ் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு அடியில் இருக்கிற ஆடிபோஸ், ஏரியோலார் டிஷ்யூ எல்லாமே வரும். டென்ஸ் டிஷ்யூ அப்படின்னு சொல்லும்போது டெண்டன்ஸ், லிகமெண்ட்ஸ் மாதிரியான ரெகுலர் டிஷ்யூ அண்ட் நம்ம ஸ்கின்க்கு கீழே இருக்கிற இர்ரெகுலர் டிஷ்யூஸ் எல்லாமே வரும். ஸ்பெஷலைஸ்ட் டிஷ்யூ அப்படின்னு சொல்லும்போது பிளட், போன், கார்டிலேஜ் இது எல்லாமே நம்ம பாடியில் ஃபுல்லாகவே இருக்கிறதுனால கனெக்டிவ் டிஷ்யூ தான் வந்து மோஸ்ட் அபண்டன்ட்டான டிஷ்யூ. ப்ளீஸ் ரிமெம்பர் தட். ஓகே, நான் எபிதீலியல் டிஷ்யூ வந்து ஆமாம் மேம் லைனிங் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் பத்தாது. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள், காம்ப்ளெக்ஸ்னு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. சிம்பிள்குள்ளாரியே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வி ஹாவ் த ஸ்குவாமஸ். அது வந்து ஒல்லியாக சின்ன டிஃப்யூஷன் மெம்பரேன்ஸுக்கெலாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து கியூபாய்டல் அப்படிங்கிறது ஒரு டப்பா மாதிரி இருக்கும். காலம்னார் அப்படிங்கிறது இன்னும் நீட்டமான செல்ஸாக இருக்கும். நான் அந்த கியூபாய்டரோ காலம்னார் செல்ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்தராக மாடிஃபை ஆகி சீலியேட்டட் ஆகவோ
அல்லது கிளாண்டுலராகவோ தன்னை தனியாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. நான் கிளாண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது அது யூனிசெல்லுலர் அண்ட் மல்டி செல்லுலர்லாம் இருக்கலாம், டிபெண்டிங் அப்பான் எத்தனை செல்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படிங்கிறது. அண்ட் நம்ம கிளாண்டுலர்னு சொல்லும்பொழுது டக்டோட இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து எக்ஸோக்ரீன் அண்ட் எண்டோக்ரைன்னு கூட அதை நம்ம பிரிக்கலாம். Now this is all about the animal tissues. நான் இந்த animal tissues வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்தராக கம்பைன் ஆகி ஒருத்தரோட இன்டராக்ட் பண்ணி ஃபார்ம் பண்ணுறது தான் வந்து ஒரு ஆர்கன். ஸோ இப்போ ஹார்ட்னு எடுத்துக்கிட்டா கூட அதுக்கு ஒரு கவரிங் இருக்குது, அதுக்கு கனெக்டிவ் டிஷ்யூஸ் இருக்குது, அதுக்கு மஸ்குலர் டிஷ்யூஸ் மசில்ஸ் ஆர் ஹெல்பிங் அண்ட் தென் நியூரல் இம்பல்ஸ் இஸ் ஆல்சோ ஒர்க்கிங். ஸோ எல்லாரும் சேர்ந்து பண்ணும்பொழுது தான் இது ஒரு ஆர்கனாக இருக்கும். இந்த ஆர்கன் ஃபர்தராக ஒரு ஆர்கன் சிஸ்டமாக மாறுறதுக்கு ஒரு சில குரூப் ஆஃப் ஆர்கன் சேர்ந்து இன்டராக்ட் பண்ணி தான் இட் வில் பிரிங் அபவுட் அ சிங்கிள் ஃபங்க்ஷன். இப்போ டைஜஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டமக், இன்டெஸ்டைன், லிவர் இது எல்லாமே ஃபுட்டை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஒன்றா வேலை செய்ய போகுது டு ஃபார்ம் அ கம்ப்ளீட் ஆர்கானிசம். ஓகே, நான் எவல்யூஷனரிலி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரொம்ப என்ன சொல்கிறது ப்ரிமிட்டிவான ஸ்ட்ரக்சர்லேருந்து ரொம்ப அட்வான்ஸான ஸ்ட்ரக்சர் வரைக்கும் we can see that எவ்வளோ அழகாக இந்த ஒரு டிஷ்யூஸும் ஆர்கன்ஸும் வந்து காம்ப்ளெக்ஸ் ஆகிக்கிட்டே வருதுங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஓகே, நான் இந்த சாப்டருக்கு தேவையான முக்கியமான 2 ஆர்கானிசம்ஸ் வந்து ஒன்று தவளை, இன்னொன்று காக்ரோச். சரியா பசங்களா? அதில் ஃபஸ்ட்டு நம்ம தவளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வெளியிலேருந்து பார்க்குற ஃபீச்சர்ஸ் தான் நம்ம மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லுவோம் எந்த ஒரு ஆர்கானிசமுக்குமே. ஓகே, ஸோ காக்ரோச்சாக இருக்கட்டும், ஃப்ராகாக இருக்கட்டும், வெளியிலேருந்து நம்ம பார்க்குறது எல்லாமே மார்ஃபாலஜி. இதே உள்ள பாடிக்குள்ளே என்னென்ன சிஸ்டம்ஸ் இருக்குது, எப்படி இந்த டிஷ்யூஸ் ஆர்கன்ஸ்லாம் இருக்குங்கிறத பார்க்குறது வந்து அனாட்டமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மார்ஃபாலஜி அண்ட் அனாட்டமி ஆஃப் த ஃப்ராக் அண்ட் காக்ரோச் தான் இந்த ஒரு சாப்டரில் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது ஃப்ராகோட மார்ஃபாலஜியில் என்னெல்லாம் இருக்குது, ஃபஸ்ட்டு அதோட ஸ்கின்னு வந்து நல்லா மொழுன்னு இருக்கும் பிகாஸ் மியூக்கஸ் செக்ரீஷன்னால. ஓகே, அண்ட் அது போக வந்து கியூட்டேனியஸ் ரெஸ்பிரேஷன் ஸ்கின் வழியாக நடக்கிறதுனால அவங்க அதை நல்லா மாய்ஸ்டாக வச்சுருப்பாங்க. நான் வெளியில் பார்க்குறதுக்கு அது வந்து பச்சையாக இருக்கும், ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வென்ட்ரல் சைடில் கீழ்ப்பக்கத்தில் பேல் எல்லோ கலரில் இருக்கும். ஓகே, அண்ட் இந்த ஃப்ராக் வந்து ஸ்கின் வழியாகவே தண்ணியை இஞ்சிப்பாங்கிறதுனால தண்ணி குடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நீங்கள் தவளை கிடையாது, உங்களுக்கு அவசியம் இருக்குது. ஸோ தயவு செய்து நல்லா தண்ணி குடிங்க. சரியா? நான் கமிங் டு த பாடி ஸ்ட்ரக்சர் ஆஃப் த ஃப்ராக். நம்ம தலை அண்ட் ட்ரங்க்குன்னு பண்ணலாம். தவளைக்கு கழுத்து கிடையாது, வால் கிடையாது. ஓகே, ஸோ வால் வந்து டேட்போலுக்கு இருந்தாலும் வளரும்போது அந்த வால் காணாமல் போயிடும். சரியா பசங்களா? நான் பேர் ஆஃப் நாஸ்ட்ரில்ஸ் இருக்குது மூச்சு ஓட்டுறதுக்காக வேண்டி. காதுக்கு 2 டிம்பானம் இருக்குது. ஓகே, அவங்களுக்கு இந்த வெளி பின்னா கிடையாது. சரியா? நான் கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அண்டர் வாட்டரில் போய் பார்க்குறதுக்காக வேண்டி ஒரு இன்பில்ட் காகல்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும், which is the nictitating membrane for the underwater protection. ஓகே, லிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கை 2 கால் 2 இருக்குது. ஆனால் கை காலை விட குட்டியாக இருக்கும். நான் கையில் வந்து பார்த்தீங்கன்னா 4 விரல் தான் இருக்கும், காலில் தான் வந்து 5 விரல் இருக்கும். அதை வச்சு அவங்க குதிக்கலாம், நீந்தலாம், என்ன வேணால் பண்ணலாம். சரியா? நான் வெப்டான ஒரு ஃபீட் இருக்கிறது நீந்தறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். கமிங் டு த செக்ஷுவல் டைமார்ஃபிசம், மேல்ஸுக்கும் ஃபீமேல்ஸுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் பசங்களா. மேல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு 4 லிம் கையோட கட்டவரல் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காப்புலேட்டரி பேட் இருக்கும். அண்ட் அது போக இந்த மேட்டிங் கால்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த ரபக் சவுண்டெல்லாம் போடுறதுக்கு வோக்கல் சாக்ஸ் வந்து மேல் கிட்ட தான் இருக்கும். இந்த வோக்கல் சாக்ஸ் அண்ட் காப்புலேட்டரி பேட் ரெண்டுமே ஃபீமேல்ஸ்ட கிடையாது. அதுதான் ஃபீமேலுக்கும் மேலுக்குமான முக்கியமான வித்தியாசம். ஓகே, நான் ஈக்காலஜிக்கல் இம்பார்ட்டன்ஸ் ஏன் தவளை நமக்கு ஏன் முக்கியம் அப்படின்னு சொன்னால் சில பேர் சாப்பிடுவாங்க. ஓகே, ஆனால் அதை தாண்டி வந்து ஒரு ஃபுட் வெப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈக்காலஜிக்கல் பேலன்ஸுக்கு இந்த தவளை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் கமிங் டு த காக்ரோச், ஒரு கரப்பாம்பூச்சியை வாழ்க்கையில் பார்க்காத யாருமே இருக்க முடியாது. ஓகே, பட் வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது இந்த ஒரு கரப்பாம்பூச்சியை நம்ம ஹெட், தோராக்ஸ், ஆப்டமின் அப்படின்னு சொல்லி நம்ம டிவைட் பண்ணலாம். இதோட பாடி மேலே வந்து ஒரு கைட்டனஸான எக்ஸோஸ்கெலட்டன் இருக்கும் ப்ரௌன் கலரில். ஓகே, அண்ட் அது போக வந்து பார்த்தீங்கன்னா there are plates on the body which is called as sclerites. ஓகே, டர்கைட் அண்ட் ஸ்டெர்னைட் அப்படின்னு சொல்லுவோம். பின்னாடி டர்கைட், முன்னாடி ஸ்டெர்னைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆர்த்ரோடியல் மெம்ப்ரேன் அப்படிங்கிற ஒரு ஆர்டிகுலேட்டிங் மெம்ப்ரேன் வந்து ஒன்று இருக்கும். ஓகே, ஸோ இந்த பிளேட்ஸ் ஆர் கால்ட் ஸ்க்ளெரைட், முன்னாடி ஸ்டெர்னைட், பின்னாடி வந்து டர்கைட் அண்ட் ஆர்த்ரோடியல் மெம்ப்ரேன் வந்து இந்த பிளேட்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணும். ஓகே, நான் கமிங் டு த ஹெட் ஆஃப் த காக்ரோச். காக்ரோச் ஏதாவது இருக்குது, அதோட மண்டைக்குள்ளே இவ்வளவா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம்.
சரிங்களா? பட் அதோட மண்டை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஓகே, ட்ரையாங்கிள் ஷேப்பில் எத்தனை செக்மெண்ட் இருக்குது அப்படின்னா 6 செக்மெண்ட் ஃபியூஸ் ஆன ஒரு பார்ட்டு தான் இந்த ஹெட். நான் இதில் ஒரு ஃப்ளெக்சிபிளான நெக் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த பக்கத்துலேருந்து தொடப்பக்கட்டை எடுத்துகிட்டு வந்தாலும் காக்ரோச் தப்பிச்சு ஓடி போயிடும். நான் இதோட ஹெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் ஐஸ் இருக்குது பசங்களா, ப்ளஸ் 2 ஆண்டனா இருக்குது டு சென்ஸ் த என்வாயரமெண்ட். ஓகே, எந்த ஒரு அதிர்வுகளோ இல்லை என்ன ரிசெப்ஷனோ அது வந்து இந்த ஆண்டனாவை வச்சு கண்டுபிடிச்சிரும். சரியா? நான் வாய் ஆஃப் த காக்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா இஸ் மெயின்லி ஆஃப் த பைட்டிங் அண்ட் சூவிங் டைப். என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு அப்பர் லிப் லோவர் லிப் இருக்குது which we call as the labrum and the labium. Then ஒரு upper jaw lower jaw இருக்குது which is the mandible and the maxilla. Then நடுவில் வந்து ஒரு டங் இருக்குது which is the hypopharynx. ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து அதோட வாய்க்குள்ளே தான் இருக்குது அண்ட் இட் இஸ் அ பைட்டிங் அண்ட் சூவிங் டைப் ஆஃப் அ மவுத். ப்ளீஸ் ரிமெம்பர். ஓகே, நான் தோராக்ஸ் ஆஃப் த காக்ரோச்சில் 3 செக்மெண்ட்ஸ் இருக்குது which is ப்ரோதோராக்ஸ், மீசோதோராக்ஸ் அண்ட் த மெட்டாதோராக்ஸ். ஸோ ப்ரோதோராக்ஸ் வழியாக தான் இந்த நெக்குங்கிற ஸ்ட்ரக்சர் வெளியே அவுட் க்ரோ ஆகி ஹெட்டோட அட்டாச் பண்ணிக்கும். நான் இந்த ஒவ்வொரு செக்மெண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 2 கால் இருக்குது. ஸோ மொத்தம் 6 கால் காக்ரோச்சுக்கு. சரியா? நான் இந்த ஒரு ஃபஸ்ட்டு பேர் ஆஃப் விங்ஸ் அப்படிங்கிறது இந்த மீசோதோராக்ஸ்லேருந்து வரும். நான் இந்த ரெக்கையை வந்து அது பறக்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாது, ஆனால் பறக்கிற ரெக்கையை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வேண்டி யூஸ் பண்ணுறது. பட் பின்னாடி, அதாவது இந்த 4 விங்ஸை தாண்டி பின்னாடி ஹைண்ட் விங்ஸ் தான் வந்து பறக்கிறதுக்காக வேண்டி யூஸ் பண்ணுற மெல்லிஸான மெம்ப்ரேசஸான ஒரு விங். ஓகே, நான் இந்த முன்னாடி இருக்கிற விங் வந்து பெருசாக டார்க்காக லெதரியாக இருக்கும். ஸோ நீங்கள் கரப்பாம்பூச்சியை நார்மலாக பார்க்கும்பொழுது அது ஓடி போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ரெக்கை வந்து இஸ் நத்திங் பட் த 4 wings or the mesothoracic wings. Metathoracic or hind wings வந்து பார்த்தீங்கன்னா பறக்கிறதுக்காக வேண்டி மட்டுமே யூஸ் பண்ணுற ஒரு ரெக்கை. சரியா பசங்களா? திஸ் இஸ் ஆல் அபவுட் த தோராக்ஸ். நான் அப்டமன் ஆஃப் த தோராக் காக்ரோச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 செக்மெண்ட்ஸ் இருக்கும் பசங்களா. அண்ட் இந்த 10 செக்மெண்ட் ஆஃப் அப்டமனையும் வந்து தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா you can see the genital pouch எல்லாமே பார்க்கலாம். ப்ளஸ் ஆனல் சர்சை வந்து 2 மேல் அண்ட் ஃபீமேல் காக்ரோச்சஸுக்கும் இருக்கும். ஆனல் ஸ்டைல்ஸ் வந்து மேல் காக்ரோச்சுக்கு மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் ஸ்பெசிஃபிக் தட் ஐ எம் mentioning to you. சரியா பசங்களா? Now coming to the மீடியமான டாபிக்ஸ். என்னெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொன்னால் காக்ரோச்சோட டைஜஸ்டிவ் சிஸ்டம், ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம், எக்ஸ்கிரீட்டரி, வாஸ்குலர் அண்ட் சென்ஸ் ஆர்கன்ஸ் எல்லாமே கொஞ்சம் மீடியம் டாபிக்ஸ் தான். ஃப்ராக்ல அதே மாதிரி வந்து டைஜஸ்டிவ், ரெஸ்பிரேஷன் அண்ட் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் வந்து we will be studying. சரியா? ஸோ டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஆஃப் த ஃப்ராக் முதல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாய் இருக்குது, மவுத்துலேருந்து ஒரு பக்கல் கேவிட்டி, வாயை சுற்றி ஒரு கேவிட்டி இருக்குது. நான் அதுக்கப்புறம் த்ரோட் இருக்குது which is the pharynx. pharynxக்கு அப்புறமா ஈசோஃபேகஸ் நமக்கு இருக்கிற மாதிரி தான். அப்புறம் ஒரு ஸ்டமக் அப்புறம் நமக்கு என்ன ஸ்மால் இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன் 2 இருக்குது. பட் அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, வெறும் ஒரே ஒரு இன்டெஸ்டைன் மட்டும் இருக்குது. அதுக்கப்புறமா ரெக்டம் will open into a single chamber called the cloaca. ஸோ இந்த cloacaக்குள்ளே both digestive waste, யூரினோஜெனிட்டல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, கேமீட்ஸ் எல்லாமே இந்த ஒரே ஓப்பனிங் தான் அவங்களுக்கு which is called the cloaca. ஓகே, நான் அது தவிர 2 இம்பார்ட்டண்ட்டான கிளாண்ட்ஸ் இருக்குது which is the liver which will secrete bile. ஓகே, அதை கால் பிளாடரில் ஸ்டோர் பண்ணி ரிலீஸ் பண்ணும். pancreas வந்து மிச்ச pancreatic juice, digestive enzymes எல்லாமே கொடுக்கும். சரியா பசங்களா? நான் டைஜஷன் எப்படி நடக்கும்? ஃபஸ்ட்டு லபக்குன்னு அது ஏதாவது ஒன்று முழுங்கிச்சு அப்படின்னு சொன்னால் ஸ்டமக்குள்ளே HCl கேஸ்ட்ரிக் ஜூஸஸ் வந்து ஒரு கைம் ஃபார்ம் பண்ணி அது டூவோடனம், அதாவது இன்டெஸ்டைனுக்கு அனுப்பிச்சிடும். நான் இன்டெஸ்டைனில் வந்து பைல் வந்து ஃபேட்ஸ் எல்லாத்தையும் டிசால்வ் பண்ணும், pancreatic ஜூஸ் வந்து ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாத்தையும் டிசால்வ் பண்ணும். டிசால்வ் பண்ணதுக்கப்புறமா கீழே இருக்கிற இன்டெஸ்டைனில் இருக்கிற சின்ன சின்ன ப்ரொஜெக்ஷன்ஸ் கால்ட் விலை வந்து இந்த நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையுமே அப்சார்ப் பண்ணிக்கும். சரியா? அன்டைஜஸ்டட் வேஸ்ட் எல்லாமே ரெக்டம்க்கு போய் க்ளோயக்கா வழியாக வெளியே போயிடும். நான் லபக்குன்னு எடுக்கிறதுக்கு ஒரு பைலோப்டான ஒரு டங் வந்து இவங்க கிட்ட இருக்கு. நான் ரெஸ்பிரேஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணிக்குள்ளே இருக்கும்போது ஸ்கின்னு தான் cutaneous respiration. லேண்டில் இருக்கும்பொழுது மோஸ்ட்லி they use the pulmonary respiration. ஸோ வாய் வழியாக காற்று வந்து லங்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து they will be doing the respiration. சரியா? ஒரு பிங்கான சாக் லைக் எலாஸ்டிக் ஸ்ட்ரக்சர் தான் இந்த ஒரு லங்ஸ். பட் இவங்க வந்து ஹார்ஷான டெம்பரேச்சரை ஸ்கிப் பண்ணுறதுக்கு சம்மரில் ஒரு தடவை தூங்க போயிடுவாங்க, கால் த ஏஸ்டிவேஷன். விண்டரில் ஒரு தடவை தூங்க போயிடுவாங்க which is the hibernation. ஸோ இந்த 2 ஸ்லீப்பும் போதும் வந்து என்டையர்லி ஸ்கின் வழியாக தான் they will respire. ஓகே, now coming to the reproductive system of the frog. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோவிஷான டெஸ்டஸ் வந்து கிட்னிக்கு மேலே இருக்கும்.
எப்படி அட்டாச் ஆகிருக்கு? மெசார்க்கியம் வழியாக அட்டாச் ஆகிருக்கு. இதில் இருந்து ஒரு சில வாசா இஃபரன்ஷியா வந்து இந்த டெஸ்டிஸ்லேருந்து இதை எடுத்து ஒரு கெனால்குள்ளே கனெக்ட் பண்ணுறாங்க, விச் இஸ் கால்ட் த பிடர்ஸ் கெனால். இந்த ஒரு பிடர்ஸ் கெனால் வந்து கிட்னி வழியாக பாஸ் ஆகி யூரினோஜெனட்டல் டக்ட், கிட்னிலேருந்து வர யூரேட்டரோட ஃபியூஸ் ஆகி ஒரு யூரினோஜெனட்டல் டக்ட் ஃபார்ம் பண்ணி அது க்ளோயக்கால காமனாக இந்த யூரினியம் ஸ்பெர்ம்ஸையும் டெபாசிட் பண்ணிடுது. ஓகே, இதே ஃபீமேல்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கிட்னியோட எந்த டைரெக்டான கனெக்ஷனும் கிடையாது. ஸோ இங்கே வந்து ஒரு பேர் ஆஃப் ஓவரிஸ் இருக்குது அண்ட் இது தனித்தனியாக ஓவி டக்ட்ஸ் மூலியமாக அந்த எக்ஸை பிக்கப் பண்ணி க்ளோயக்கால ரிலீஸ் பண்ணும். ஸோ ஒரு சைக்கிளில் கிட்டத்தட்ட 2500 3000 முட்டை வந்து இந்த ஒரு ஃபீமேல் ஃப்ராக் வந்து போடும். தண்ணிக்குள்ளே நடக்கிறதுனால எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன் தான் நடக்கும். நான் ஃபர்டிலைசேஷன் முடிவில் இந்த ஜைகோட் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லார்வா ஃபார்ம் பண்ணும், விச் இஸ் த டேட்போல். ஸோ அதனால் இன்டைரக்டான டெவலப்மெண்ட் வில் ஹேப்பன். இந்த டேட்போல் வந்து மல்டிபிள் மெட்டமார்ஃபிசிஸ்க்கு அப்புறமா ஒரு ஃபுல் அடல்ட் ஃப்ராகை வந்து ஃபார்ம் பண்ணுது. கிளியரா பசங்களா? இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம ஜிஐபிக்கு இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணலைனாலும் டக்குன்னு ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த ஒரு டைம் டேபிள் வந்து உங்களுக்காக வேண்டி இப்போ ஜிஐபிக்காகவே கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம் பசங்களா. மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபாஸ்ட் ட்ராக் பேட்ச்சில் நீங்கள் ஆன்லைனில் வித் ஆர் வித்தவுட் த மெட்டீரியல்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆஃப்லைன்லேயும் இந்த ஒரு கோர்சஸ் அவைலபிள் பசங்களா. அண்ட் இந்த பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். சரியா? நான் கமிங் டு த காக்ரோச்சோட ஆப்டமென், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 10 செக்மெண்ட்ஸ் இருக்குது இந்த காக்ரோச்சோட ஆப்டமெனில். இது கொஞ்சம் மீடியம் டாபிக். நான் அங்கே ஒரு ஜிஸ்ட் கொடுத்துருந்தாலும் இது வந்து டீட்டெயில்டாக சொல்லித்தரேன் பசங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேல்ஸில் 7th ஸ்டர்னம் 8th and 9th ஸ்டர்னா. ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு போட் ஷேப்பில் இருக்கும். அண்ட் தென் வந்து 2 ஸ்டர்னம் சேர்த்து ஒரு ப்ரூட் பவுச் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. ஓகே, நான் இந்த ப்ரூட் பவுச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோனோபோர், ஸ்பெர்மத்திக்கல் போர்ஸ், கொலாட்ரல் கிளாண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். மேல்ஸில் இதே இது வந்து 9th and 10th டர்கா 9th ஸ்டர்னம் வந்து செஞ்சுருக்கும். ஓகே, நான் இதில் வந்து ஏனஸுக்கு கொஞ்சம் வென்ட்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா there will be a genital pore, okay, and a gonapophysis, which is the external genitalia in the cockroach. ஓகே, நான் மேலில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு ஆனல் ஸ்டைல்ஸ் இருக்கும். அது ஃபீமேலில் கிடையாது. ஆனால் ரெண்டுக்குமே ஆனல் சர்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன். நான் கமிங் டு த எலிமெண்ட்ரி கெனால் ஆஃப் த காக்ரோச். அவங்களுக்கும் ஒரு வாய் இருக்குது. வாயிலிருந்து இட் வில் லீட் இன் டு அ the pharynxலேருந்து it is the esophagus. நான் ஈசோஃபேகஸ்க்கு அப்புறமா 2 முக்கியமான பார்ட்ஸ் இருக்குது, which is the crop, which will store the food, gizzard or proventriculus அப்படின்னு சொல்லுவோம், which will grind the food. இது வரைக்கும் எல்லாமே foregut அப்படின்னு சொல்லுவோம். இந்த foregut-க்கும் midgut-க்கும் ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு gastric சீக்கா இருக்குது. அது எதுக்குன்னா digestive juices கொடுக்கறதுக்கு. ஓகே, ஸோ அந்த digestive juices எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா midgut-க்கு போகும். மிட்கட்லேருந்து ஹைன்கட்டுக்கு போகிற ஜங்ஷனில் மால்ஃபிஜியன் டிபியூல்ஸ் ஒரு நல்ல 100லேருந்து 150 டிபியூல்ஸ் இருக்கும், விச் இஸ் ஃபார் த எக்ஸ்கிரீஷன் ப்ராசஸ். ஓகே, ஸோ அது நைட்ரோஜனஸ் வேஸ்ட் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி இதே ஒரு ட்ராக்ட்குள்ளே செக்ரேட் பண்ணிடுச்சு அப்படின்னா ஹைன்கட்டுக்குள்ளே ஈலியம், கோலான், ரெக்டம் வழியாக எல்லா அன்டைஜஸ்டட் ஃபுட்டும் போகி லாஸ்ட்டாக ஏனஸ் வழியாக the food is thrown out of the body. Okay, and remember பசங்களா, that hindgut is broader than the midgut. அது நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்டர். கிளியர் எவ்ரிபடி? நான் இந்த ஒரு foregut-ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா there will be cuticle lining ஃபுல்லாகவே அண்ட் ஒரு gizzard-குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த cuticle வந்து பல்லு மாதிரி, இந்த கிரைண்டர் மிக்சியோட அந்த பிளேடு மாதிரி it will form a பல்லு which will help to grind the food particles, which is an important point to remember. கிளியர் பசங்களா? இதுதான் டயக்ராம் ஆஃப் த காக்ரோச்சோட எலிமெண்ட்ரி கெனால். ரொம்ப ஈஸியாக யூ கேன் அசோசியேட் த ஃபோர்கட், மிட்கட் அண்ட் ஹைன்கட். ஸோ ரிமெம்பர் தட் எந்த பார்ட் என்னென்ன ஃபங்க்ஷனுங்கிறது காமனாக கேட்கப்படுற ஒரு கேள்வி. நான் கமிங் டு த வாஸ்குலர் சிஸ்டம் ஆஃப் த காக்ரோச், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப் ஆஃப் சர்க்குலேஷன் தான். ஸோ இங்கே வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் பிளட் இருக்கும், அதில் எல்லா ஆர்கன்ஸும் நடுவில் இருக்கும். ஓகே, ஸோ ஹியர் இஃப் யூ சி இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு லிக்விட் வந்து ஃப்ளூயிட் வந்து வி கால் அஸ் த ஹீமோலிம்ஃப். இதில் கலர்லெஸ்ஸான பிளாஸ்மாவும் ஹீமோசைட்ஸும் இருக்குது. ஆனால் ஹீமோசைட்டுக்கு ஹீமோக்ளோபின் இல்லைங்கிறதுனால அது ஒயிட் கலரில் தான் இருக்கும், ரெட்டாக இருக்காது. சரியா பசங்களா? நான் இந்த ஹார்ட் வந்து இஸ் அ டார்சல் ஹார்ட். ஸோ மிட் டார்சல் லைனில் வந்து தோராக்ஸுக்கும் அப்டோமெனுக்கும் ஃபுல்லாக வந்து இந்த ஹார்ட்டை நீங்கள் பார்க்கலாம். நான் ஃபனல் மாதிரியான சேம்பர்ஸ் இருக்கும், இந்த மாதிரி
ஓகே, அண்ட் அதுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்கும் கால்ட் த ஆஸ்டியா. இந்த ஆஸ்டியா வழியாக வந்து the blood will go, it will get pumped, it will come out into the hemocoel which will contain all the organs. அப்புறமா திருப்பி வந்து it will go through the ostia. கிளியர் பசங்களா? ஸோ இந்த மாதிரி ஆலரி மசில்ஸுங்கிறது இந்த சேம்பர்ஸை கரெக்டாக பிடிச்சிக்கிறதுக்காக வேண்டி இருக்கிற ஸ்ட்ரக்சர். ஓகே, ஸோ இந்த சேம்பர்ஸ் ஆஃப் த ஹார்ட் இருக்கிறதே தவுளுண்டு கரப்பாம்பூச்சி. இதுக்குள்ளே 13 ஹார்ட்டா அப்படின்ற மாதிரி 13 சேம்பர்ஸ் இந்த ஹார்ட்டோட வாஸ்குலர் சிஸ்டமில் இருக்குது. ஓகே, நான் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இஸ் வெரி சிம்பிள் பசங்களா. பாடிக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேர் ஆஃப் சின்ன சின்ன ஓப்பனிங்ஸ் இருக்குது கால்ட் த ஸ்பைரக்கிள். இந்த ஸ்பைரக்கிள் வழியாக தேர் ஆர் டியூப்ஸ் கால்ட் அஸ் த ட்ரேக்கியல் டியூப்ஸ். அது ஃபர்தராக டிவைட் ஆகி பாடி ஃபுல்லாக சப்ளை பண்ணிவிட்டு திருப்பி அது வந்து இந்த ஒரு ஸ்பைரக்கிள்ஸ் வழியாகவே வெளியே போயிடும். நான் இந்த ஒரு ஓப்பனிங் இஸ் ரெகுலேட்டட் பை த ஸ்ஃபிங்க்டர் மசில்ஸ் அண்ட் இது டிஃப்யூஷன் வழியாக அப்படியே கேசியஸ் எக்ஸ்சேஞ்ச் வந்து நடந்துடும். ஸோ alimentary canal, vascular system and respiratory system of the cockroach வந்து நம்ம முடிச்சாச்சு. I hope all of this is clear to you so far. Now excretion வந்து I already told you it is the malphigian tubule. இவங்க எல்லாருமே uricotelic அப்படிங்கிறதுனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூபியூலில் வந்து தெர் ஆர் சம் கிளாண்டுலர் அண்ட் சீலியேட்டட் செல்ஸ். இது வந்து நைட்ரோஜனஸ் வேஸ்ட் எல்லாத்தையுமே அப்சார்ப் பண்ணி அது யூரிக் ஆசிடாக கன்வெர்ட் பண்ணி ஹைன் கட்டோட இணைச்சி விட்ரும். ஸோ ஆல் த எக்ஸ்க்ரீஷன் வில் டேக் பிளேஸ் த்ரூ த மால்ஃபிஜியன் டியூபியூல்ஸ். இதை தவிர ஃபேட் பாடி, நெஃப்ரோசைட்ஸ், யூரிகோஸ் கிளாண்ட்ஸும் எக்ஸ்க்ரீஷனுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு செட் ஆஃப் செல்ஸ். கிளியர் பசங்களா? நவ் கமிங் டு த நர்வஸ் சிஸ்டம். காக்ரோச்சுக்கு மண்டையில் மட்டும் கிடையாது, உடம்பு பூரா மூளை இருக்குது. என்னென்னா இட் ஹாஸ் அ சீரீஸ் ஆஃப் ஃபியூஸ்ட் கேங்க்லியா. ஸோ டாப்பில் வந்து தெர் இஸ் ஒன் there is a supraesophageal ganglion. ஓகே, அண்ட் இந்த supraesophageal ganglion தான் ஒரு மாதிரி ஆண்டனா காம்பவுண்ட் ஐஸுக்கெலாம் வந்து சப்ளை பண்ணிவிட்டு ஒரு பிரெயின் மாதிரி மேலே இருக்குது ஹெட் ரீஜனில். அதை தாண்டி தோராக்ஸில் 3 கேங்க்லியாவும் ஆப்டோமெனில் 6 கேங்க்லியாவும் இருக்குது. ஸோ அதனால தான் நீங்கள் அதோட தலையை வெட்டினாலும் அது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு உயிரோடவே சுற்றிக்கிட்டு இருக்கும். கிளியர் பசங்களா? ஸோ மிச்ச ஃபுல் பாடியிலையும் மூளை வந்து பரவி இருக்கும். நான் சென்ஸ் ஆர்கன்ஸ் அண்ட் காக்ரோச் வந்து ஆண்டனா, ஐஸ், மேக்ஸிலரி பால்ப்ஸ், லேபியல் பால்ப்ஸ் இது எல்லாத்தையும் வச்சு இட் வில் சென்ஸ். ஆனல் சர்சாயும் இஸ் அ சென்சரி ஆர்கன் தான். நான் காம்பவுண்ட் ஐஸ் பார்த்தீங்க அப்படின்னா சொன்னால் தே ஹாவ் 2000 குட்டியான ஸ்ட்ரக்சர்ஸ் கால்ட் த ஒமெட்டிடியா. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த நானி படத்தில் அது ஒரு விஷன் காமிப்பாங்கல்ல, ஒரு மாதிரி குறன்னு அந்த மாதிரி தான் அதுக்கு கண்ணு தெரியும். இது ஆனால் இருட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹைலி சென்சிட்டிவ். பட் ரெசல்யூஷன் கொஞ்சம் கம்மி. ஓகே, 180 பிக்சல்ஸ் 1080 பிக்சல்ஸ் சொல்ல முடியாது. ஸோ ஹெச்டி குவாலிட்டி கிடையாது. பட் இருந்தாலுமே ரொம்ப இருட்டில் கவனமாக பார்க்கக்கூடிய ஒரு சென்சிட்டிவிட்டி அதுக்கு இருக்குது. பிகாஸ் இவங்க நாக்டர்னல் அனிமல்ஸ் அப்படிங்கிறதுனால இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே பசங்களா? now moving on to the hard topics of this particular chapter. நம்ம ஃப்ராகோட அனாட்டமியில் இருக்கிற சர்க்குலேட்டரி, எக்ஸ்க்ரீட்டரி சிஸ்டம்ஸ் எல்லாமே நம்ம ஃபுல்லாக பார்க்கணும். அண்ட் தென் நம்ம வந்து நர்வஸ் சிஸ்டம் அண்ட் எண்டோக்ரைன் சிஸ்டம் ஆஃப் ஃப்ராகோட சேர்த்து மிச்ச ரிமைனிங் சிஸ்டம்ஸ் ஆஃப் காக்ரோச்சும் நம்ம முடிச்சிடலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்க்குலேட்டரி சிஸ்டம் ஆஃப் ஃப்ராக். நான் டைஜஸ்டிவ் சிஸ்டம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு நான் டயக்ராம் காமிக்கலைங்கிறதுனால இந்த இடத்துல வச்சுருக்கேன் பசங்களா, which you can refer to later. சரியா? நான் இந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் வந்து க்ளோஸ் டைப் பிகாஸ் இட்ஸ் அ மச் ஹையர் கிளாஸ் ஆஃப் ஆர்கானிசம் இல்லையா தவளைங்கிறது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட், பிளட் வெசல்ஸ், பிளட் எல்லாமே இருக்கும். தனியாக லிம்ஃபேட்டிக் சிஸ்டமில் லிம்ஃப் சேனல்ஸ், லிம்ஃப் நோட்ஸ் எல்லாமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு குட்டி ஹியூமன் பீயிங் மாதிரி. ஓகே, நான் இங்கே 3 சேம்பர்ட் ஹார்ட், இவங்களுக்கு 2 ஏட்ரியம் அண்ட் ஒரு வென்ட்ரிக்கல். இதை சுற்றி பெரிகார்டியம் அப்படிங்கிற ப்ரொடெக்ஷன் இருக்கும். நான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏட்ரியம் ரைட் ஆரிக்கிளுக்கு வரத்துக்கு முன்னாடி சைனஸ் வீனோசஸ் அப்படிங்கிற ஒரு பார்ட் வழியாக இந்த டீஆக்சிஜனேட்டட் வேனகேவா வழியாக வந்து இந்த ஆரிக்கிள்ஸ்குள்ளே வந்துட்டு இந்த வென்ட்ரிக்கலில் மிக்சிங் நடக்குதுல்ல, மிக்சிங் முடிஞ்சதுக்கப்புறமா கோனஸ் ஆர்டரியோசஸ் அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர் வழியாக வென்ட்ரிக்கல் வழியாக வெளியே போய் அதுக்கப்புறம் தான் பிளட் வெசல் வழியாக ஃபுல் பாடிக்கும் டிரான்ஸ்மிட் ஆகுது. நான் பிளட்டில் ஆர்பிசி இருக்குது, அதில் நியூக்ளியஸ் இருக்குது, நமக்கான நியூக்ளியஸ் கிடையாது. ரிமெம்பர் தட்.
ப்ளஸ் WBC பிளேட்லெட்ஸ் எல்லாமே அதோட பிளாஸ்மாவில் இருக்குது. ஸ்பெஷலாக இன்டெஸ்டைனுக்கும் லிவருக்கும் ஒரு கனெக்ஷன் ஹெப்பாட்டிக் போர்ட்டல் சிஸ்டமும், கிட்னிக்கும் லோவர் பாடிக்கும் கனெக்ஷனாக ஒரு ரீனல் போர்ட்டல் சிஸ்டமும் இவங்க கிட்ட இருக்குது. ஓகே, ஸோ லிம்ஃபில் எந்த RBCயோ இல்லை பிளாஸ்மா ப்ரோட்டீன்ஸோ இருக்காது. இட்ஸ் a clear fluid coming from the blood vessels. Okay, clear pasangla? Now coming to the excretory system of the frog. Very simple. ரெண்டு கிட்னி இருக்கு, யூரேட்டர்ஸ், யூரினரி பிளாடர். அது வந்து யூரித்ரா இல்லாமல் இங்கே வந்து க்ளோயக்கா வழியாக சேம் ஓப்பனிங் வழியாக இட் வில் ரிலீஸ். ஓகே, நான் ரெட் ஷேப்பில் பீன் மாதிரி இருக்கும் இந்த கிட்னி, வெர்டிபிரல் காலம் பக்கத்தில் இருக்கும். அண்ட் இதில் ஃபங்க்ஷனலான டிபியூல்ஸ் இருக்கும் கால் த நெஃப்ரான்ஸ். ஓகே, அண்ட் இந்த நெஃப்ரான்ஸ் தயாரிக்கிற இந்த யூரினை கிட்னியிலிருந்து வெளியே யூரேட்டர்ஸ் வழியாக யூரினோஜெனட்டல் டக்ட் மேலில் இருக்கும். வேறஸ் இந்த ஃபீமேல்ஸ் இட் இஸ் ஜஸ்ட் யூரேட்டர்ஸ். ஓகே, இது வந்து கொண்டு வந்து க்ளோயக்கால ஓப்பன் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் ஆல் த யூரின் வில் பி த்ரோன் அவுட் சைட். நான் இன் ஃபீமேல்ஸ் வந்து யூரேட்டர்ஸ் அண்ட் ஓவிடக்ட்ஸ் வந்து தனித்தனியாக இருக்கும் பசங்களா, அண்ட் தனித்தனியாக இட் வில் ஓப்பன் அவுட் இன் டு த க்ளோயக்கா. நான் ரெக்டம்க்கு பக்கத்தில் ஒரு சின்ன பிளாடர் ஒன்று இருக்குது, தின் வால்டான ஒரு பிளாடர். தேவைன்னா யூஸ் பண்ணுவோம், தேவையில்லைனா யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி. ஓகே, நான் ஃப்ராக் வந்து யூரியோடெலிக் தான், பட் காக்ரோச் வாஸ் யூரிகோடெலிக். ஸோ ரிமெம்பர் திஸ், இட் வில் எக்ஸ்க்ரீட் த யூரியா. அண்ட் பிளட் வந்து நைட்ரஜனஸ் வேஸ்ட்டை இந்த கிட்னிஸ் வழியாக ஃபில்டர் அவுட் பண்ணி யூரின் வழியாக அது வெளியே ஏற்றுது. Clear everybody? Now coming to the nervous and endocrine systems. Nervous system, endocrine system கிட்டத்தட்ட ஹியூமன் மாதிரி தான். பட் நம்ம ஹியூமன்ஸ் வந்து ஒரு iPhone 16 அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு iPhone 10 இல்லை ஒரு iPhone 8 அந்த மாதிரி. ஓகே, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்டோக்ரைன் கிளாண்ட்ஸுக்கு இவங்களுக்கும் பிட்யூட்டரி, தைராய்டு, தைமஸ், பைனியல் கிளாண்ட், அட்ரினல்ஸ், கோனாட்ஸ் எல்லாமே இவங்கள்ட்டையும் இருக்குது. நான் நர்வஸ் சிஸ்டம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமில் பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டு இருக்குது. பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டமில் 10 பேர் ஆஃப் கிரேனியல் நர்வ்ஸ் இருக்குது. நமக்கு 12 இருக்குது, அவங்களுக்கு 10 தான் இருக்குது. ஸ்பைனல் நர்வ்ஸ் இருக்குது. அண்ட் ஆட்டோனாமிக் நர்வஸ் சிஸ்டமில் சிம்பத்தட்டிக், பேராசிம்பத்தட்டிக் நம்மளை போலவே டிவிஷன் அவங்களுக்கும் இருக்குது. ஓகே, நான் 4 பிரெயினில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக செரெப்ரல் ஹெமிஸ்பியர் அண்ட் டயன்செஃபலான் இஸ் தேர். ஆனால் இந்த டயன்செஃபலான் வந்து இஸ் அன்பேர்டு. ஒரே ஒரு டயன்செஃபலான் தான் உங்களுக்கு இருக்குது. அண்ட் ஓல்ஃபேக்டரி லோப்ஸ் இருக்குது. மிட் பிரெயினில் ஆப்டிக் லோப்ஸ் இருக்குது. ஹைன் பிரெயினில் செரிபெல்லம் அண்ட் மெடுலோ ஆப்லாங்கேட்டா இருக்குது. அவங்களுக்கு பான்ஸ் கிடையாது. அண்ட் இந்த மெடுலோ ஆப்லாங்கேட்டா அப்படியே ஸ்பைனல் கார்டா வெர்டிபிரல் காலமில் கண்டினியூ ஆகுது. சரியா பசங்களா? திஸ் இஸ் ஆல் அபவுட் த ஃப்ராக். Now coming to cockroachோட reproductive system. அவங்க கண்டிப்பாக டயோவேஷியஸ், 2 செக்ஸுமே தனித்தனியாக இருக்குது, வெல் டெவலப்டாக இருக்குது. நான் ஒரு மேலில் வந்து பார்த்தீங்கன்னா 4வதுலேருந்து 6வது செக்மெண்ட்டுக்கு வந்து there is the presence of the testis. ஓகே, நான் இந்த டெஸ்டிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட்ஸ் டு அ வாஸ் டெஃபரன்ஸ். இந்த வாஸ் டெஃபரன்ஸ் வந்து செமினல் வெசிக்கல் மூலியமாக ஒரு இஜெக்குலேட்டரி டக்டோட கனெக்ட் ஆகுது. ஸோ இந்த செமினல் வெசிக்கல்லிருந்து ஒரு காமனான டக்ட் வருது, which is the ejaculatory duct. This ejaculatory duct will connect with the male gonopore. Okay, அது it is என்ன சொல்கிறது, ஏனஸுக்கு வென்ட்ரல் சைடில் இந்த ஒரு கோனோபோர் வந்து இருக்கும். இந்த கோனோபோரை சுற்றி ஒரு செட் ஆஃப் எக்ஸ்டர்னல் ஜெனட்டாலியா இருக்குது பசங்களா, which we call as the gonapophysis or phallomere அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இஸ் நத்திங் பட் கைட்டனஸ் ஆன ஒரு ஸ்ட்ரக்சர். ஸோ லெஃப்ட், ரைட் அண்ட் வென்ட்ரல் ஃபேலோமியர்ஸ்னு 3 ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. எல்லாமே ஏசிமெட்ரிக்கான ஸ்ட்ரக்சர்ஸாக இருக்கும். ஓகே, நான் இந்த ஒரு ஸ்ட்ரக்சர்ஸை தவிர்த்து மேலோட பாடியில் வந்து செமினல் வெசிக்கல் மாதிரியே இன்னொரு ஆக்சசரி டக்ட் இருக்குது, which is called as the mushroom duct, mushroom gland. ஓகே, ஸோ இந்த mushroom gland வந்து 6th and 7th செக்மெண்ட்டில் இருக்கும் பசங்களா. இட் இஸ் an accessory gland. It will nourish and help the sperm to grow. நான் இந்த ஒரு ஸ்பெர்ம்ஸை வந்து இந்த செமினல் வெசிக்கலோடைய செக்ரீஷன்ஸ் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் அதை பண்டில் மாதிரி க்ளூ பண்ணி வச்சிரும். ஓகே, ஒட்டி வச்சிரும், கால்ட் ஆஸ் த ஸ்பெர்மாட்டோஃபோர்ஸ். இந்த ஸ்பெர்மாட்டோஃபோர்ஸ் வந்து காப்புலேஷன் பொறுத்து ஃபீமேல் பாடியில் டிஸ்சார்ஜ் ஆகிடும். ஸோ லைக் யூ ஆல் கேன் see this is the diagram of the reproductive system பசங்களா. டெக்ஸ்ட் புக்லேயும் இதே டயக்ராம் தான் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக கோ த்ரூ பண்ணிக்கோங்க. Now when you look at the female உடைய reproductive system, இங்கே வந்து 2 லார்ஜ் ஓவரிஸ் 2வதுலேருந்து 6வது செக்மெண்ட் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். அண்ட் ஒவ்வொரு ஓவரிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 8 ஒவேரியன் டுபியூல்ஸ் இருக்குது பசங்களா. அண்ட் இந்த 8 டுபியூல்ஸுமே வந்து இட் இஸ்
connecting to a single ஆன ஒரு chamber which we call as the oviduct. Okay, now in the single common oviduct is also called as the vagina. Okay, and in the vagina இந்த ஒரு oviduct வந்து will lead into the genital chamber. So ரெண்டு பெரிய ovaries, இந்த பெரிய ovariesல இருக்கிற ovarian tubules இருக்கு. It is coming through the oviduct and fusing into a common oviduct leading into the genital chamber. So இந்த மாதிரி ஒரு clear-ஆன structure இருக்கு. Now ஆறாவது segmentல there is a sac மாதிரியான structure called the spermatheca. இந்த spermatheca வந்து ஆறாவது செக்மெண்ட்ல இருக்கு and இது வந்து டைரக்டா என்ன பண்ணும் அப்படினா it will connect to the genital chamber. So இங்க இருந்து eggs வந்து பாத்தீங்க அப்படினு சொன்னா it will come to the genital chamber and இங்க இருந்து deposit பண்ற spermatophores அந்த bundle of sperms இருக்கு இல்லையா அது வந்து will also reach the genital chamber and the fertilization will take place here. Clear பசங்க? So once in the genital chamber குள்ள வந்து என்னோட fertilization முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஒரு genital chamberல இருந்து பாத்தீங்கன்னா ஊத்திகா அப்படிங்கற ஸ்ட்ரக்சர் வந்து லே ஆகும் which is nothing but the fertilized eggs. So இது வந்து குட்டி குட்டி brown color capsule மாதிரி இருக்கும் and இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு egg ஒரு ஃபீமேல்னால கிட்டத்தட்ட 10 ஊத்திகா வரைக்கும் போட முடியும் and average-ஆ 15 முட்டை இது ஒவ்வொருத்துக்குள்ளேயும் இருக்கும். Okay, so roughly 150 கரப்பாம்பூச்சி 2 கரப்பாம்பூச்சியை உள்ள விட்டீங்கன்னா it can produce and இது வந்து பாத்தீங்கன்னா high humidity and ஒரு நல்ல food source கிட்ட தான் இந்த eggs வந்து லே பண்ணும் and இந்த ஒரு development வந்து நம்ம porometabolous அப்படினு சொல்றோம். அப்படினா என்ன? It means that it will form a nymph and இந்த nymph வந்து பாத்தீங்க அப்படினா 13 தடவை மவுல்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒரு adult form ரீச் பண்ணுது. So இந்த ஆக்சுவலா 13 மவுல்ட்ல கடைசியில இருந்து ரெண்டாவது மவுல்ட்ல தான் விங் பேடே ஃபார்ம் ஆகுது and அந்த ஒரு விங் பேட்ல இருந்து கடைசி மவுல்ட்ல தான் ப்ராப்பரான விங்ஸ் வெளியே வந்து இந்த கரப்பாம்பூச்சிக்கு விங்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ பறக்கிற கரப்பாம்பூச்சியை பார்த்தீங்கன்னா அதுதான் இருக்கிறதுலையே கடைசியான ஃபார்ம் ஆஃப் டெவலப்மெண்ட். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட் தான் நம்ம போரோமெட்டபோலஸ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ஸோ ஐ ஹோப் திஸ் என்டையர் சாப்டர் வாஸ் கிளியர் டு யூ பசங்களா. ஸோ லெட்ஸ் குவிக்லி சால்வ் சம் கொஸ்டின்ஸ். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஒரு assertion reason question. ஃப்ராக்ஸுக்கு எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன் நடக்கும். ஆமாம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு aquatic amphibian. ஸோ இஃப் யூ see ஆமாம் aquatic amphibian தான், பட் அதுக்காக வேண்டிய எக்ஸ்டர்னல் ஃபர்டிலைசேஷன் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் இது ரெண்டும் கரெக்டாக இருந்தாலும் கூட இது கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன் கிடையாது. ஸோ ஆப்ஷன் பி இஸ் த ரைட் ஆன்சர். தென் இன்னொரு assertion reason, digits of the forelimb வந்து ஒரு வெப் இருக்கும். இந்த வெப்ஸ் வந்து ஸ்விம்மிங்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? now if you see ஃபோர்லிம்பில் முதல்ல இந்த வெப்பே கிடையாது. அதனால ஹைண்ட் விம் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஸ்டேட்மெண்ட்லேயுமே ஃபோர்லிம்புன்னு கொடுத்துருக்கிறதுனால ரெண்டுமே ஃபால்ஸ் பசங்களா. ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர். தென் இஃப் யூ see the next question, எது வந்து இதில் தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கல்ல பசங்களா. டைரெக்டாக இஃப் யூ சி சர்க்குலேட்டரி சிஸ்டமில் எஸ்ஏ நோடே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் எஸ்ஏ நோடுங்கிறது இஸ் ஒன்லி தேர் இன் த இட்ஸ் தேர் இன் ஆல் த ஹார்ட்ஸ். அது இம்பல்ஸ் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா அது இருக்கணும். ஸோ அதனால் அது இல்லாத ஹார்ட் இருக்குது ஃப்ராகுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறது கண்டிப்பாக ஒரு இன்கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். நவ் இஃப் யூ லுக் அட் இன்னொரு assertion ரீசன், அவங்களுக்கு ஷார்ட்டான எலிமெண்ட்ரி கனால் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க கார்னிவோர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெண்டுமே ட்ரூ. நான் ஏன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கார்னிவோராக இருக்கிறதுனால தான் அவங்களோட எலிமெண்ட்ரி கனால் ஷார்ட்டாக இருக்குது. ஸோ கிளியர்லி ஆப்ஷன் 1 இஸ் த ரைட் ஆன்சர். சரியா பசங்களா? now coming to இன்னொரு assertion reason question, help ecological balance. தவளைங்கிறது ecological balanceக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன் அப்படின்னா இது வந்து ஃபுட் செயின்லையும் ஃபுட் வெப்லையும் ஒரு முக்கியமான பாகம். ஸோ நான் அகேன் ஏன் அப்படின்னு கேட்கும்போது இது ஒரு கரெக்டான ஆன்சராக இருந்ததுனால ஆப்ஷன் ஏ வில் பி த ரைட் ஆன்சர். now frogs are considered important for mankind. ஏன் அப்படின்னா அவங்க பூச்சி சாப்பிட்டு crops-ஐ வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது yet again is a very important and a correct answer. So option A will be the right answer. Now alimentary canal வந்து ஷார்ட்டாக இருக்குது because they are a carnivore, like I said, is already the correct answer. இல்லையா பசங்களா?
Now coming to the next question, if you see here, regarding frogs, ரெண்டு statement இருக்கு. They have the ability to change color, அதுக்கு பேர் camouflage, and summer sleepக்கு பேர் hibernation, winter sleepக்கு பேர் estivation அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Actually speaking, இது வந்து அப்படியே ஆப்போசிட்டான statements. Summer sleep is estivation, winter sleep தான் hibernation. ஸோ அதனால ஒன்னே ஒரு statement தான் இங்கே வந்து கரெக்ட் அப்படிங்கிறதுனால statement 1 மட்டும் option B is the right answer. Alright, now next question, on land frog எதனால ரெஸ்பயர் பண்ணும்? lungs, skin, buccal cavity எல்லாத்தையும் வச்சு ரெஸ்பயர் பண்ணும் பசங்களா. ஸோ ஆப்ஷன் C will be the right answer here. now மேலையும் ஃபீமேல் ஃப்ராகையும் டிஸ்டிங்விஷ் பண்ணுறதுக்கு எல்லா ஃபீச்சருமே இருக்குது எக்ஸெப்ட் வாட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் ஃப்ராகை எக்ஸ்டர்னலாக டிஸ்டிங்விஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் யுரேட்டஸ், டெஸ்டிஸ் இது ரெண்டுமே பாடிக்கு உள்ளார இருக்குது. ஸோ C and D மட்டும்தான் நம்ம வெளியிலேருந்து பார்த்து நோட்டீஸ் பண்ண முடியாது. இதை தவிர A and B ரெண்டுமே கரெக்டான ஆப்ஷன்ஸ் தான். ஓகே, ஸோ C and D will be the right answer. Now which of the following acts as a urinogenital duct? இங்கே வந்து கிட்னிலேருந்து வெளியே வர யுரேட்டர் தான் வந்து ஒரு யூரினோஜெனட்டல் டக்டாக ஃபங்க்ஷன் பண்ணுதுங்கிறதுனால B is the right answer. Then adult frog வந்து எதனால ரெஸ்பயர் பண்ண முடியாது? கில்ஸ் அப்படிங்கிறது வந்து வெறும் டேட்போலில் மட்டும்தான் இருக்குது பசங்களா, adult frogல கிடையாது. ஸோ ஆப்ஷன் C will be the right answer. Now ட்ரையாங்கிளாக ஒரு சேம்பர் நம்ம வெனக்கேவா எதில் கனெக்ட் ஆகும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆன்சர் சைனஸ் வீனோசஸ் இஸ் த ரைட் ஆன்சர். அண்ட் தென் டிசால்வ் ஆக்சிஜனை ஒரு ஃப்ராக் வந்து எப்படி எடுத்துக்கும் அப்படின்னா அது டைரெக்டாக ஸ்கின் வழியாக இஞ்சிக்கும். ஸோ D இஸ் த ரைட் ஆன்சர். இப்போ கமிங் டு த காக்ரோச், ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்திக்கா எதோடைய செக்ரீஷன்ஸ்னால ஃபார்ம் ஆகுது? கொலெட்ரியல் கிளான்ஸ்னால ஃபார்ம் ஆகுது. அண்ட் இது வந்து ஃபீமேல்ஸில் இருக்கிறதுனால ஆப்ஷன் 4 will be the right answer. நான் எது வந்து இன்கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் பிளானிட்டாவை பற்றி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா excretion by malphigian tubules, poromelis, development, mosaic vision எல்லாமே இருக்கு. ஆனால் hemolymph வந்து delivering oxygen to the tissues வந்து கிடையாது. It will be the hemolymph வந்து பார்த்தீங்கன்னா is only for the transport. மிச்சப்படி ஆக்சிஜன் டெலிவர் பண்ணுறதுக்கு ஸ்பைரக்கிள்ஸுங்கிற தனி விதமான டியூப்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கு. கிளியர் பசங்களா? now coming to the next question. one moment. Yeah, coming to the next question பசங்களா, body cells in cockroach வந்து nitrogenous waste எந்த ஃபார்மில் எக்ஸ்க்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா directly we know that they do it through the potassium urate. okay, so remember that body cells வந்து இந்த ஒரு ஃபார்மில் தான் கரப்பாம்பூச்சியில் எக்ஸ்க்ரீட் பண்ணுவாங்க, which is later converted to the uric acid. so அது யூரிகோடெலிக்கான ஒரு ஆர்கானிசம். okay, then coming to the next question பசங்களா, மேல் காக்ரோச்சை வந்து ஸ்பெர்ம்ஸ் எந்த பாகத்தில் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொன்னால் செமினல் வெசிக்கலில் தான் ஸ்டோர் பண்ணி நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்பெர்மாட்டோஃபோர் அப்படிங்கிற பண்டில் வந்து தயாரிப்பாங்க. அது லாஸ்ட் கொஸ்டின் இஸ் டர்கா, ஸ்டர்னா அண்ட் ப்ளூரா எல்லாத்தையும் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறோம்? முக்கியமான ஒரு மெம்ப்ரேன் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், ஆர்த்ரோடியல் மெம்ப்ரேன். ஸோ இது மூலியமாக தான் இட் இஸ் கனெக்டட். ஸோ ஐ ஹோப் திஸ் கிளாஸ் வாஸ் யூஸ்ஃபுல் பசங்களா. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எல்லா சோஷியல் மீடியாலையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நான் GIBக்கு மறக்காமல் ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க பசங்களா, பிகாஸ் நமக்கு டைம் போயிட்டே இருக்குது, சீட்ஸ் ரொம்ப லிமிட்டடாக இருக்குது. இதுதான் நம்ம GIBக்கான டைம் டேபிள். ஸோ டெய்லி கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணுங்கள், சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ ஆரம்பித்து நீங்கள் நீட் கிளியர் பண்ணுறதுக்கும் நம்மளோட ஃபாஸ்ட் ட்ராக் பேட்ச் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான விலையில் இந்த ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் பேட்சை கன்சிடர் பண்ணுங்கள் பசங்களா, ஸோ தட் யூ வில் பி ஏபிள் டு ப்ரிப்பேர். ஸோ இதை ஆஃப்லைன்லேயும் நீங்கள் படிக்கலாம். இதுக்கான டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளோட இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கோங்க. ஆல் த வெரி பெஸ்ட் பசங்களா. தேங்க்யூ ஸோ மச்.